ओम नमो भगवते वासुदेवाय। ओम तत्सत्। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकम्। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेषु गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी विषवानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदा सुंदरा श्रीवाचादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण हरे हरे कृष्णा कृष्ण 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 कृष्णा हरे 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 राम राम हरे हरे राम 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 हरे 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 कृष्णा कृष्ण हरे कृष्णा कृष्ण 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 कृष्णा हरे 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 राम राम हरे राम हरे राम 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 हरे हरे हरे। हरे जय जय श्री चैतन्य जय नित्यानंदा। जय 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 श्री चैतन्य नित्यानंद जय द्वित चंद्र जय गौर भक्त वृंदा। जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय जय श्री चैतन्य जय नित्यानंदा। जय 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 श्री चैतन्य जय नित्यानंद जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय जय अद्वैत अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा எஸ் படிங்க யாராவது. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி என்ன படிக்க சொன்னீங்க? நான் படிக்கிறேன் மாதாஜி. ஒரு செகண்ட் ரத ஸ்கிரீன். யாத்திரையில் மகாபிரபுவின் பரவச நடனம். இந்த அத்தியாயத்தின் சுருக்கம் ஸ்ரீல பக்தி வினோத தாகூரால் தமது அமிர்த பிரவாக பாஷ்ய உரையில் பின்வருமாறு வழங்கப்பட்டுள்ளது. அதிகாலையில் நீராடிய பின்னர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு 3 விக்கிரகங்களும் ஜெகநாதர் பலதேவர் சுபத்திரை 3 ரதங்களில் ஏறுவதை தரிசித்தார். இந்த நிகழ்ச்சி பாண்டு விஜயம் என்று சொல்லப்படுகிறது. அச்சமயத்தில் மன்னர் பிரதாபருத்ரர் தங்க கைப்பிடியை கொண்ட துடப்பத்தினை எடுத்து வீதியினை தூய்மைப்படுத்த தொடங்கினார். பகவான் ஜெகநாதர் லக்ஷ்மி தேவியிடமிருந்து அனுமதி பெற்று குண்டிச்சா கோயிலை நோக்கி ரதத்தில் புறப்படுகிறார். குண்டிச்சா கோயிலுக்கு செல்லும் வழியானது மிகவும் அகலமானதாக மணல் நிறைந்த கடற்கரைக்கு அருகில் இரு பகுதிகளிலும் வசிப்பிடங்கள், வீடுகள் மற்றும் தோட்டங்களுடன் இருந்தது. கவுடர்கள் என்று அழைக்கப்படும் சேவகர்கள் வீதியில் ரதத்தினை இழுக்கத் தொடங்கினர். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தமது சங்கீர்த்தன குழுவினை 7 பிரிவுகளாக பிரித்தார். ஒவ்வொரு பிரிவிலும் 2 மிருதங்கங்கள் என மொத்தம் 14 மிருதகங்கள் இருந்தன. கீர்த்தனத்தின் போது ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தெய்வீக பிரேமையின் பல்வேறு அறிகுறிகளை வெளிப்படுத்தினார். ஜெகநாதரும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவும் தங்களது உணர்ச்சிகளை மிகவும் ஆனந்தத்துடன் பரிமாறிக்கொண்டனர். பலகண்டி எனப்படும் இடத்தினை ரதங்கள் அடைந்த போது பக்தர்கள் விக்கிரகங்களுக்கு சில எளிமையான உணவு பதார்த்தங்களை அர்ப்பணித்தனர். அச்சமயத்தில் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவும் அவரது பக்தர்களும் அருகிலிருந்த தோட்டத்திற்கு சென்று நடனத்திலிருந்து சற்று இளைப்பாறினர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. கிருஷ்ணா. சோ இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். ஹரே கிருஷ்ணா. சோ இது ரத்த யாத்திரா ஸ்டார்ட் ஆகுச்சு. சோ ஜெகநாதரும் புறப்படுறாரு. இதுதான் ஸ்டோரி பார்க்க போறோம். 2வது சினாப்சிஸ்ல என்னன்னா, நம்ம பிரதாப் ருத்ராவோட எளிமை. அவரே வந்து இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா ரத்த யாத்திரா அப்போ அங்க இருக்கிற சீஃப் தான் இருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, டிவோஷனல் சர்வீஸ்க்கு ஸ்டேட்டஸ் இதெல்லாம் எதுவுமே இல்லை. நம்ம எவ்வளவு இறங்குறோமோ அவ்வளவு கிருஷ்ணரோட மனசுல மேல ஏறுறோம் அப்படின்றதுதான் அர்த்தம். சோ இதுக்கு அடுத்தது வந்து அங்க போறதும் சைத்தன்யாவும் ஜெகநாதனும் எப்படி எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க அவங்களோட பிரேமையே அப்படின்றது இப்ப பார்க்கலாம். சஜியாத் கிருஷ்ண சைத்தன்யா சஜியாத் கிருஷ்ண சைத்தன்யா ஸ்ரீராதா வேந்தநாதயः ஏனாஷி ஜகதாம் சித்ரம் ஜகநாதோபி விஸ்மிதா. ஹரே கிருஷ்ணா.
तदीयात् कृष्ण चैतन्य श्री राधा क्रीणानाथाय येनासी जगतां चित्र जगन्नाथोऽपि विस्मिता. மொழிபெயர்ப்பு. ஸ்ரீ ஜகந்நாதரின் தேரின் முன் நடனமாடிய முழு முதற் கடவுளான ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யர் அனைவரும் மகிமைப்படட்டும். அவரது நடனத்தைக் கண்டு முழு பிரபஞ்சமும் வியப்பில் ஆழ்ந்தது மட்டுமல்லாமல் பகவான் ஜகந்நாதரும் மிகவும் வியப்படைந்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. என்னன்னா ஃபர்ஸ்ட் கார் முன்னாடி ஆடினாரு. அவர் செம்ம சந்தோஷம். அத பார்த்துட்டு மொத்த எல்லாருமே அந்த உலகமே வந்து ஆடுறது அப்படின்னு. இப்ப வந்து ஜெகநாதர் அவரே வந்து ரொம்ப ஷாக் ஆயிட்டாரு, ரொம்ப ஆச்சரியப்பட்டாரு. எல்லாரும் இந்த இந்த ஸ்லோகா எல்லாருமே பண்ணுங்க. ஜெய ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய நித்யானந்தா ஜெயத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. जय जय श्री कृष्ण चैतन्य नित्यानंद जय अद्वैत கௌரபக்த பிருந்தா. எல்லா புகழும் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்யருக்கும் நித்யானந்த பிரபுவுக்கும் உரித்தாகட்டும். எல்லா புகழும் அத்வைத சந்திரருக்கும் உரித்தாகட்டும். எல்லா புகழும் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவின் பக்தர்களுக்கு உரித்தாகட்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பிரேமா மாதாஜி எப்பவுமே கரெக்டா சொல்லுவாங்க, நான் செய்யற தப்புகள் என்னை சாரட்டும், என்னோட நல்லது எல்லாம். இது எப்பவுமே என்னன்னா, நம்ம ஏதாவது தப்பு பண்ணாலோ நம்ம ஏதாவது தப்பு அனுபவிச்சாலோ அது வந்து ஐயோ நம்ம ஆண்டவனை பிளேம் பண்ணுவோம். ஏன்னா நம்மளுக்கு எப்பவுமே இன்னொருத்தங்களை பாயிண்ட் பண்ற ஹேபிட் பை நேச்சர். அது பண்ணக்கூடாது. நம்ம கர்மம் இல்ல நம்ம செயல்கள், அதான் பேசிக்கலி கர்மா செயல்கள், அது போன ஜென்மமோ இந்த ஜென்மமோ வி ஆர் சோல் ரெஸ்பான்சிபிள் அப்படின்ற எடுக்கணும். அதே மாதிரி ஏதாவது நல்லது நடந்துச்சுன்னா என்னாலதான் என்னாலதான் அப்படின்னு அதுவும் இருக்கக்கூடாது. அது வந்து கம்ப்ளீட்லி ஆண்டவனால அப்படின்றத நம்ம நினைக்கணும். ஜெயா ஸ்ருத கண சுனா கரீக மன ரத யாத்ரா யா நித்யா பிரபுர பிரமோஹனா. जय श्रोतकन ரத ஜாத்யாய நிரிதா பிரபு பிரபுர பரமமோகனா. எல்லா புகழும் ஸ்ரீ சைதன்ய சதாமிரத்தை செய்யுறுபவர்களுக்கு உரிதாகட்டும். அன்பு கூர்ந்த ரத யாத்திரையில் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவின் நடனத்தை பற்றிய வர்ணனை கேளுங்கள். அவரது நடனம் மிகவும் மோகிக்கக்கூடியது. மனதை ஒருமுகப்படுத்தி மிகுந்த கவனத்துடன் கேட்பீராக. ஹரே கிருஷ்ண மாதா. சார் எல்லாரும் கிளம்பிட்டீங்களா ரத யாத்திரா? ஏன்னா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த சீன்ல வந்து ரத வரப்போகுது. ஜெகநாத் வந்து லக்ஷ்மி அம்மாவோட பெர்மிஷன் வாங்கிட்டாங்க. இப்ப எல்லாரும் கிளம்பி ரத யாத்திரைக்கு போக முடியும். வயசாச்சு கும்பல் எல்லாம் இருந்தாலும் இந்த ரத யாத்திரா எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். சோ எல்லாரும் அந்த மூடுக்கு போங்க, அந்த இடமும் போகலாம். ஏன்னா மானசீக பூஜை வந்து நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப பிருந்தாவன்ல பண்ணுவாங்க. பிருந்தாவன்ல வந்து ஆர்த்தி எடுக்கிறாங்க வச்சுக்கோங்களேன், ஆல்டருக்கு நம்ம எல்லாம் அப்படியே பார்ப்போம். அங்க மத்த சன்னியாசிகள் எல்லாம் வெளில இருந்தே மானசீகமா பண்ணுவாங்க. சோ நம்மளும் வந்து இங்க இந்த ரத யாத்திராவை மானசீகமா பார்ட்டிசிபேட் பண்ணலாம். சோ எல்லாரும் கிளம்பி பேக் எல்லாம் பேக் பண்றது அப்புறமா பாத்துக்கலாம். இப்போ ரத யாத்திரைக்கு உள்ள போங்க. எப்படி இருக்குன்றது கூட அந்த செட்டப் வரப்போகுது. 7 குழுக்களா பிரிஞ்சு அங்க ஒருத்தருக்கு 2 மிருதங்கம். ஏன் இவ்வளவு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறாங்கன்னா, இப்போ ஸ்டோரி புக் கூட படிச்சிருக்கிற ப்ராக்டிஸ் தான் எனக்கு இல்ல. படிக்கிறதா ரொம்ப நல்லா போடுவாங்களா. அவங்க கண் இப்படி இருக்கும், காது, ஏன்னா அப்படியே நம்மளோட கேரக்டர் அப்படியே ஃபார்ம் ஆகும். சினிமாவை விட ஸ்டோரி புக் வந்து ரொம்ப அழகு அப்படின்னு எனக்கே நான் பார்த்திருக்கேன். ஏன்னா நாங்க ஸ்கூல் படிக்கிறச்சே இங்கிலீஷ் புக் ஒண்ணு ப்ரைட் அண்ட் ப்ரெஜுடிஸ் அப்படின்னு ஒரு புக்கு. அந்த புக்கு நாங்க படிச்சோம், நாவல். அதே நாவலை வந்து ஸ்கூல்ல வந்து சினிமாவா காட்டுவாங்க. அப்போ நாங்க படிச்ச நாவலுக்கும் அந்த சினிமாக்கும் மேட்சே ஆகாது. ஏன்னா நாங்க வந்து சின்ன பசங்களா ஒரு டீனேஜ் லவர்ஸ் மாதிரி நினைப்போம். இது பழைய காலத்து டிராமா, ரைட்? அது வந்து எங்கேயாவது ஒரு 40 வயசுலதான் நான் இப்ப 40 வயசா எனக்கு தெரியாது, பட் 40 வயசு பர்சனாலிட்டி மாதிரி. இப்போ இன்னைக்கு காலத்திலேயே எடுத்தீங்க வச்சுக்கோங்க. இப்போ எம்ஜிஆர் சிவாஜி எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல பெரிய ஹீரோ. இப்போ அவங்களெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பர்சனாலிட்டியே நம்மளுக்கு செட் ஆகாது, ரைட்? இப்ப வந்து பாத்தீங்கன்னா பசங்க எல்லாம் அப்படி தவுளுண்டா ஒரு குச்சி மாதிரி இருக்கிறது தான் இப்ப இருக்கிற ஜெனரேஷனுக்கு பிடிக்கும். அதே மாதிரி பார்த்தா எதுக்கு சொல்றேன்னா, ஒருத்தர் மைண்ட்ல வந்து நம்ம ஒரு பிக்சர் பண்ணுவோம். இப்போ கிருஷ்ணரை பொறுத்த வரைக்கும் அந்த கான்ஃபிளிக்ட் இருக்காது. எல்லார் மைண்ட்லயுமே ஒரே டைப் பிக்சர். ஏன்னா எல்லா சாஸ்திரங்களும் ஒரே டிஸ்கிரிப்ஷன் இருக்கு. இங்கேயும் அதேதான் இருக்கு. அதனால என்னன்னா திட்ட இது சினிமாவா பாக்குறதை விட நம்ம மனசுல வந்து ப்ரெடிக்ட் ஆற பிக்சர் ஆஃப் தட் சீன் இஸ் ஃபார் பெட்டர். ஏன்னா நேர்ல இருந்தா கூட நம்மளால இவ்வளோ ஆழமா பார்க்க முடியுமா, நம்மளுக்கு அவ்வளோ கிளியரா வியூ கிடைக்குமான்னு தெரியாது. இவ்வளோ டிஸ்கிரிப்ஷன்ஸ், ரைட்? டயர்டும் ஆயிடுவோம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா உட்கார்ந்த இடத்துலயே இவ்வளவு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கறது நம்ம அந்த பாவத்துல போகணும்ன்றதாலதான். சரிங்களா? ஆராதின மகாபிரபு ஹானா சாவாதானா ராத்ரே ஊதி கானா சங்கே கைல ராதா ஸ்நானா.
आराधिन महाप्रभु आजा स्वदाना रात्रे उठी घन संख्ये கைல பிரத நானா. மறுநாள் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவும் அவரது அந்தரங்க சேவகர்களும் இரவிலே எழுந்து தங்களுடைய அதிகாலை ஸ்நானத்தினை அப்போதே எடுத்துக்கொண்டார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ அடுத்தது என்ன ஆறாங்கன்னா, எல்லாருமே வந்து ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யாவும் அவர் இருக்கிறவங்க எல்லாம் சீக்கிரமா, அதாவது இருள் சூழ்ந்து இருக்கிற டைமே எந்திரிச்சிட்டு அவங்க குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டாங்க இது போறதுக்கு. பாண்டு விஜய தேவி பாரே கரில கமனா ஜெகநாத யாத்ரா கைலா சாதி சிம்மாசனா. पांडु विजय देखी पारे कारिल कमना जगन्नाथ जात्रा कैल शाटी सिंहासना. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபும் அவரது அந்தரங்க சேவர்களும் அதன் பின்னர் பாண்டு விஜயம் என்று சொல்லப்படும் நிகழ்ச்சியினை காணச் சென்றனர். அது பகவான் ஜெகநாதர் தமது சிம்மாசனத்தை விட்டு ரதத்தின் மேல் ஏறும் நிகழ்ச்சியாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யாவும் அவங்களும் என்னன்னா, அவங்க வந்து அந்த பாண்டு விஜயம் அந்த செரிமனியோட பேரு பாண்டு விஜயா அப்படின்னு. அந்த செரிமனில ஜெகநாத் கிளம்புறாரு. ஓகே, அவரோட அந்த சேர்ன்றது வந்து அந்த ரத்தத்தை தான் இங்க சேரு காரு அப்படின்னு சொல்லுவாங்க. அங்க அவர் எந்திரிச்சு உட்கார்றாரு அப்படின்றத நம்ம பாக்குறோம். பன்னி பிரதாப் ருத்ரா லானா பாத்ரகனா மகாபிரபுர கானிகராயா விஜய தர்ஷனா. पानी प्रताप रुद्र लाना पत्र गाना மகாபிரபுர கணே கராய விஜய தர்ஷனா. மொழிபெயர்ப்பு. பின் மன்னர் பிரதாபருத்ரா மற்றும் அவரது பரிவாரங்களுடன் பாண்டு விஜய விழாவை ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் அனைத்து கூட்டாளிகளும் காண அனுமதித்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இவ்வளவு நல்லா இருக்காங்க பாருங்க. எல்லாருமே வந்து அங்க ஃபுல் அவர் குரூப் எல்லாருமே வந்து எல்லா ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா உண்டு இல்ல அவர் கூட்டாளிகள்னா அவங்க எத்தனை பேரு வரவங்க பர்சனலா பாக்கலாம்னு விடுறாங்க. ஏன் அனுமதி அவங்க கொடுக்கணும்? பிரதாப் ருத்ரா ஏன் அனுமதி கொடுக்கணும்? ஒரு மன்னர் தானே மாதாஜி. கரெக்ட், அவர் தான் மன்னர். அவர் ரெஸ்ட்ரிக்ஷன். இப்ப நம்ம எல்லாம் போலீஸ் வந்து சொன்னாங்கன்னா இந்த ஏரியாவே போகாதீங்கன்னு சுத்தி அமைச்சிடுவாங்க. அந்த மாதிரி இல்லாம அவர் வந்து ஃபுல் பெர்மிஷன் கொடுக்கறாரு அப்படின்னு. அத்வைதா நிதாயாதி சங்கே பக்த கன சுகே மகாபிரபு தேக்கி ஈஸ்வர கமனா. அத்வைத நீதாயி ஆதி சங்கே பக்த கனா சுகே மகா பிரபு தேகே ஈஸ்வர கமனா. அத்வைத ஆச்சாரியார் நித்யானந்த பிரபு முதலிய தமது முக்கிய பக்தர்களுடன் இணைந்து ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு பகவான் ஜெகநாதருடைய ரத யாத்திரையின் புறப்பாடு எவ்வாறு நடைபெற்றது என்பதை பார்த்து பெரும் மகிழ்ச்சியுற்றார். ஹரே கிருஷ்ண. ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா மகாபிரபு அத்வைத் ஆச்சாரியா நித்யானந்த பிரபு எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா அவர் வந்து என்னன்னா ஜெகநாத் ரதைய பாக்குறாரு அப்படின்றத பாக்கலாம். ரைட்டா? பலிஷ்ட தாயித கனா ஏன மத ஹாத்தி ஜெகநாத விஜய கரையா காரி ஹாத்தா ஹாத்தி. ஜென மத்த ஹாதி ஜெகநாத விஜய கரையா கரி ஹாதா ஹாதி. தைத்தா ஜெகநாதரை தூக்குபவர்கள் என்று அழைக்கப்படக்கூடிய பலமான உடல்வாகு கொண்ட பக்தர்கள் மதம் பிடித்த யானையை போன்று பலசாலியாக இருந்தனர். அவர்கள் பகவான் ஜெகநாதரை அவரது ஆசனத்திலிருந்து ரதத்திற்கு கைத்தாங்களாக தூக்கிச் சென்றனர். பொருளுரை. தைத்தா என்னும் சொல் பகவானின் கருணையை பெற்றவர் என்று பொருள்படுகிறது. பகவான் ஜெகநாதருக்கு தைத்தா என்று அறியப்படும் பலம் வாய்ந்த சேவகர்கள் பலர் உள்ளனர். இந்த சேவகர்கள் மிக உயர்ந்த குடும்பங்களிலிருந்து பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள் ஆகிய குடும்பங்களிலிருந்து வருபவர்கள் அல்லர். ஆனால் பகவானின் சேவையில் ஈடுபடுவதால் அவர்கள் மதிக்கத்தக்க நிலைக்கு உயர்த்தப்பட்டுள்ளனர். இதனால் அவர்கள் தைத்தா என்று அறியப்படுகின்றனர். பகவான் ஜெகநாதரின் இந்த சேவகர்கள் ஸ்நான யாத்திரை நாளிலிருந்து ஜெகநாதர் தமது ஆசனத்திலிருந்து ரதத்திற்கு செல்லும் சமயம் வரை அவரை பார்த்து கொள்கின்றனர். கஷேத்திரத்தின் மகிமைகளை குறிப்பிடும் சலப்பிராணத்தில் இந்த தைத்தா மக்கள் சபா என்னும் இனத்திலிருந்து வந்தவர்களாக கூறப்பட்டுள்ளது. சபரர்கள் என்பது பன்றிகளை வளர்த்து விற்கக்கூடிய ஜாதியினை குறிக்கின்றது. இருப்பினும் தைத்தா மக்களுக்கு மத்தியிலும்
பிராமண ஜாதியிலிருந்து வந்த பலர் உள்ளனர். பிராமண ஜாதியிலிருந்து வந்த தைத்தா மக்கள் தைத்தாபதி அல்லது தைத்தா மக்களின் தலைவர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். தைத்தாபதி பிரிவினர் ஸ்நான யாத்திரைக்கு பின்பு பகவான் ஜெகநாதரை ஓய்வெடுக்கக்கூடிய அனவசர காலத்தில் ஜெகநாதருக்கு இனிப்புகள் போன்ற பதார்த்தங்களை நைவேத்தியம் செய்கின்றனர். மேலும் தினமும் அதிகாலையில் நைவேத்தியம் செய்யப்படும் இனிப்புகளையும் அவர்களே தயாரிக்கின்றனர். அனவசர காலத்தின் போது பகவான் ஜெகநாதர் காய்ச்சலினால் திரும்புகிறார் என்றும் தைத மக்கள் அச்சமயத்தில் அவருக்கு பழச்சாறின் வடிவில் மருந்துகளை வழங்கினர் என்றும் கூறப்படுகின்றது. ஆரம்பத்தில் பகவான் ஜெகநாதரை நீலமாதவர் என்ற பெயர் கொண்ட விக்கிரகத்தின் வடிவில் சபரர்கள் வழிபட்டு வந்ததாக கூறப்படுகின்றது. விக்கிரகத்தினை கோயிலில் பிரதிஷ்டை செய்த பின்னர் அவர் ஜெகநாதர் என்று அறியப்படலானார். விக்கிரகங்கள் சபரர்களிடமிருந்து எடுக்கப்பட்டதால் எல்லா சபர பக்தர்களும் தைத்தா என்ற நிலைக்கு உயர்த்தப்பட்டனர். என்ன மாதாஜி இது? பன்றி எல்லாம் வளர்க்குறவங்க எல்லாம் கூட இருக்காங்களா என்ன? அப்படி ஒரு குரூப் இருக்காங்கல்ல. இப்ப வந்து என்ன சொல்லுவீங்க, நம்ம மாம்சம் சாப்பிடுறவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த கோழி பண்ணை எல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி பண்ண கூட பண்றவங்க ஒரு குரூப் இருப்பாங்கல்ல, பண்ணி வளர்த்து விற்கிறாங்களே, அது என்ன சொல்லுவீங்க? போக்கு தமிழ்ல என்ன சொல்வீங்க? பண்ணிதான் இல்ல? ஆமாங்க மாதாஜி, பண்ணிதான் சொல்லுங்க, பன்றின்னு தான் சொல்லுங்க. ஆமா, பண்ணி அழகா இருக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா நீங்க வந்து மகாவீர் நரசிம்மா மூவி பாருங்க. பாத்தீங்களா எல்லாரும்? மகாவதார் நரசிம்மர் பார்த்தோம் மாதாஜி, இப்பதான் லேட்டஸ்டா பார்த்தோம். எங்க ஊர்ல இப்பதான் வந்து ஒரு சினிமா பார்த்தா டிவோஷனல் பிராக்டிஸ்க்கு அகேன்ஸ்ட்ன்றது உல்டா ஆகின மூவி இது. இது பார்க்கலன்னா டிவோஷனல் பிராக்டிஸ்க்கு அகேன்ஸ்ட்ன்ற மாதிரி. யாராவது பார்க்கலாம்னா தயவு செஞ்சு பாருங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இட்ஸ் ஸ்கிரிப்சுரலி டிஸ்கிரைப். யூஸ்வலி என்என்டி பிரபு வந்து சினிமா பார்த்தா ஏன் திட்டுறாரு அப்படின்னு எனக்கு சொன்னார் ஒரு தடவை. ஏன்னா அவங்களோட கதைகள் எல்லாத்துலயுமே கட்டுக்கதை இருக்கும், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா அந்த கட்டுக்கதைனா நான் சொல்றது வந்து கலர்ஃபுல். இப்ப வந்து கிருஷ்ணர் ப்ளூனா ஷைனிங் ப்ளூனா ஒரு டல் ப்ளூல போடுறது, அதுதான் சினிமா காட்ட முடியும். ஆனா கதையே மாறுவாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம சீரியல் எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய, இப்ப பாத்தீங்கன்னா பலராம் வந்து மோஸ்ட் இன்டெலிஜென்ட். ஆனா நிறைய டிராமாலையும் சினிமாலையும் பலராம முட்டாளா காட்டுவாங்க. அதே மாதிரி கர்ணா வந்து அவரோட பத்தி மகாபாரதத்துல படிச்சா கர்ணாவை பத்தி நினைச்சு கூட பார்க்க மாட்டீங்க. ஆனா கர்ணா தான் கிரேட்னு ஒரு ஹீரோ மாதிரி எல்லாம் போடுறாங்க. நிறைய கதைகள் இந்த மாதிரி எல்லாம் போடுறதுனால எதுக்கு நான் சொல்றேன்னா, இது வந்து பார்க்க வேண்டாம். ஆனா இது வந்து இவங்க வந்து நம்ம இஸ்கான் ஹெட்டுக்கிட்டேயே அட்வைஸ், மகாராஜ் கிட்டேயே அட்வைஸ் வாங்கி எடுத்த கதை. ரொம்ப அக்யூரேட். இன்ஃபேக்ட் எண்ட் ஆகுறது கூட நாமஸ்தே நரசிம் மாயா அந்த ஸ்லோகத்துலதான் எண்ட் ஆகுது. பார்க்காதவங்க தயவு செஞ்சு பாருங்க. வெரி வெரி பியூட்டிஃபுல். இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய கிடைக்காது. அதுக்கு இன்னும் ஒரு வருஷம் அப்புறம் பரசுராம் மூவி அரைச்சு நம்ம எல்லாம் முடிஞ்சா ஒன்னா போய் பார்க்கலாம். கிருஷ்ணா பிளெஸிங். இப்ப வந்து 4 தான் மெயின்: பிராமணா, சத்ரியா, வைஷ்யா, சூத்ரா. இவங்கதான் சாப்பாடு வைக்க முடியும். அதனாலதான் அந்த பிராமணர்கள் தான் தைத்தா பதி அப்படின்னு சொல்றாங்க. பத்தியனா என்ஜாயர், ஹஸ்பண்ட், எப்படி வேணா சொல்லலாம், லீடர், எப்படி. அவங்கதான் சாப்பாடு விஷயம் வைப்பாங்க. ஆனா தூக்கறதுக்கு வந்து உடம்புல நிறைய பவர் வேணும். இந்த கம்யூனிட்டி கீழே இருக்கிறவங்க மிலேச்சா அப்படின்னும். மிலேச்சானா பிலோ தட், ரைட்? அந்த கம்யூனிட்டி வந்து இஸ் ஆல்சோ கால் தைதாஸ். அவங்களுக்கு வந்து அந்த ரத்தையை தூக்குறதுக்கு அவ்வளோ பவர் தேவை. சூத்ராக்கு மேல பவர் தேவைப்படுறதால அவங்க வந்து அந்த தைத்தான்ற பொசிஷன். இப்போ பத்மா மாதாரியே சொன்னாங்க பாருங்க, போய் பண்ணி கூட விற்கிறாங்களா, பண்ணி விற்கிறவங்க கூட தூக்குற லெவலுக்கு அவன் கொடுக்குறாங்கன்னா அவரோட மனசு எவ்வளவு இலகியது அப்படின்றத நம்ம திங்க் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஏதாவது சந்தேகம் இருக்கா? அதாவது என்ன மாதாஜி, பகவானே வந்து அவங்க தூக்கலாம் அப்படின்னு சொல்றாரா? எக்ஸாக்ட்லி. இது வந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நம்மளுக்கும் இருக்கும். இப்போ நம்ம எல்லாம் செகண்ட் இனிஷியேஷன் இல்லாம ஆண்டவனை தொட முடியுமா? முடியாது. குளிப்பாட்டு கொடுக்க முடியுமா? ரைட். ஆனா எல்லாருக்குமே அலோ பண்ணுவாங்க. நான் சொல்றது செகண்ட் இனிஷியேஷன். நான் ரிவர்ஸ்ல கேட்கிறேன். இதுவே நான்வெஜ் சாப்பிடுறாங்க, ஆல்கஹால் குடிக்கிறவங்க, இவங்க எல்லாம் எப்பமாவது தொட முடியுமா ஆண்டவனை? முடியாது. அவங்க ஃபர்ஸ்ட் இனிஷியேஷன் எடுக்க முடியாது, ஸ்கோப்பே இல்ல இல்லையா? ஆனா ஸ்தான யாத்ரா அப்போ நீங்க பாத்தீங்கன்னா எல்லாருமே ஸ்தானம் பண்ணலாம். பாத்திருக்கீங்களா? எல்லாருமே they are allowed to take bath, not take bath, to give bath to the Lord. பாத்திருக்கீங்களா? ஒரு நாள் வந்து அந்த ஜெகநாத், அதாவது நான் சொல்றது வந்து மூலவர் அப்படியே கொண்டு வந்து
முன்னாடி வைப்பாங்க, நம்மளே ஸ்நானம் we can give bath அந்த மாதிரி. சோ அந்த பொசிஷன்ல வைக்கிறதால அன்னைக்கு தூக்குற பாக்கியமும் எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. சோ அதனால அன்னைக்கு மத்த விக்கிரகங்கள் நார்மல் டைம்ல ப்ராசஸ் அலோட் இல்ல, பட் அன்னைக்கு டைம்ல எவ்ரிதிங் இஸ் அலோட். Kataka daita kare skanda alambana, Kataka daita dari Sri Padmacharana. Kadakadaita kare skanta alambana, kadakadaita kare Sri Padmacharana. பகவான் பகவான் ஜெகநாதரின் விக்கிரகத்தை சுமந்து செல்லும் போது சில தயாளர்கள் பகவானின் தோள்களை பிடித்து கொண்டனர். சிலர் அவரது தாமரை பாதங்களை பற்றினர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. எப்படி சொல்றாங்கன்னா, நீங்க பாருங்க, இப்படி தூக்கறச்சே எப்படி அவர் ஷோல்டர்ல கை, கால்ல கை எல்லாம் இருக்கும்ல, அததான் இங்க எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அதுக்குன்னு பாட்டா தூக்கினாங்கன்னு இல்ல, தூங்கறச்சே அப்படிதான் வரும்னு. கத்திதாத்தே பாத திருதா ஸ்தூல பாத்த தோரி துயி திகைய தாயிதா கனா உதாய தாஹ தாரி. கடிதடே பத்தத்ரிடா துலப்பட்ட டோரி துயிதிகே தயிதா கன உட்டாய தாகாதாரி. பகவான் ஜெகநாதரை கனமான தடித்த பட்டு கயிற்றை கொண்டு இடுப்பில் கட்டினர். இரு புறங்களிலும் கயிற்றினை பிடித்து தைத்தாக்கள் விக்கிரகத்தை எழுப்பினர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவ்வளோ பவர் வேணும், அவ்வளவு ஸ்ட்ரென்த் வேணும், அதனால அதை வச்சு அப்படி தூக்குறாங்க. ரைட், அந்த கயிறு சாலிட் கயிறு, அதுல அப்படியே மேல அவங்க தூக்குறாங்க. ஏன்னா மேல தூக்கி அங்க வைக்கணும். அதனால உச்ச திருட தூளி சபா பாத்தி ஸ்தானி ஸ்தானி ஏக தூளி ஹைல துவராயா ஆர தூளிலே ஆனே. உச்சதரிட தூளி சபா பாதிஸ்தானே ஸ்தானே ஏக தூளி ஹைத த்வயாராயா ஆர துளிதஹானே. தூளிகள் என்று அறியப்படும் பருத்த உறுதியான பஞ்சு திண்டுகள் மெத்தைகள் ஜெகநாதரின் சிம்மாசனத்திலிருந்து ரதம் வரை பரப்பப்பட்டிருந்தன. கனமான பகவான் ஜெகநாதர் படிப்படியாக அந்த திண்டுகளில் அடுத்தடுத்து வைக்கப்பட்டு தைதாக்களால் தூக்கிச் செல்லப்பட்டார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ என்னன்னா செம்ம ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாங்க அந்த கார். இது நீங்க பாத்தீங்கன்னா நம்ம ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யாவும் நித்யாவும் நம்ம ஊரேகம் எடுத்துட்டு போறச்சே கூட பாத்தீங்கன்னா நிறைய ப்ரொடெக்ஷன் கொடுத்துதான் எடுத்துன்னு போவாங்க. அதே மாதிரி இங்க நிறைய பஞ்சு படுத்த குஷன் எல்லாம் வச்சு அது பேர் தூளி அப்படின்னு அதெல்லாம் கார்ல போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த டிடியை வைக்கிறாங்க. ஏன்னா இல்லைன்னா அது இன்ஜுரி ஆயிடும், உடைஞ்சிடும். அதனால நிறைய பேசிக்கலி பில்லோ மாதிரி வச்சுட்டு அவங்களும் அங்க இருக்காங்க. அதுதான் அந்த விஷயம். பிரபு பாதா காத்தே துலி ஹாய கான கானா ஹாய காண்ட காண்டா துலி சபா உதியாய சபாய பிரச்சந்தா. பிரபுபத ஹதே துலி ஹய கண்ட கண்டா துல சப உத்தி ஜயா சப்தஹாய பிரசண்டா. தைதாக்கள் கனமான ஜெகநாதரை ஒரு திண்டிலிருந்து அடுத்த திண்டிற்கு தூக்கிச் சென்ற போது சில திண்டுக்கள் செத்திருந்தன. அதனுள் இருந்த பஞ்சுக்கள் காற்றில் பறந்தன. அவை கிழிந்த போது பெரும் சப்தத்தை உருவாக்கின. ஹரே கிருஷ்ண மந்தி. எவ்வளவு ஹெவியா இருந்தா அந்த எவ்வளவு நல்லா பண்ணிருப்பாங்க. அப்படி இருந்தும் டபக் டபக்குன்னு அது கிழிஞ்சு காற்றுல பஞ்சப்புறம் அவ்வளவு பெரிய சவுண்டு கொடுத்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. சோ இட் ஷோஸ் எவ்வளவு ஹெவி அப்படின்றத காட்டுறது. விஸ்வாம்பர ஜெகநாதா கே சாலா இத பாரே ஆபனா இச்சாய சாலே கரித விஹாரே. விஸ்வம்பர ஜகநாதே கே சாலை தே பாரே ஆபான இச்சாய காலே கரித விஹாரே. பகவான் ஜெகநாதர் முழு பிரபஞ்சத்தையும் பராமரிப்பவர். அவரை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு யார் கொண்டு செல்ல முடியும்? பகவான் தனது சொந்த விருப்பத்தின் பேரில் தனது லீலைகளை செய்ய மட்டுமே நகர்கிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப கிளியரா சான்ஸே இல்ல. அவரெல்லாம் தூக்கிட்டு போறதெல்லாம் ஆற கதையே இல்லை. ஆனா அவர் எப்படி மூவ் ஆறாரு அப்படின்னா அவர் சொந்த விஷயம், சொந்த ஆசையில தான் மூவ் ஆறாரு. எந்த ரத்தையா இருந்தாலும் நீங்க பாருங்க, பாதியில எங்கேயாவது நிற்கும். ஏன் நிக்கும்னு தெரியாது, யார் புஷ் பண்ணாலும் மூவ் ஆகாது, தடனா அது மூவ் ஆகும். நீங்க சயின்டிபிக்கா எவ்வளவு வேணா பேசலாம், பட் ப்ரூவ் பண்ண முடியாது. ஃபியூச்சர்ல ப்ரூவ் பண்ணுவோம்னா வேணாம், இன்னைக்கு ப்ரூவ் பண்ணுங்க. இன்னைக்கு யாராலையுமே ப்ரூவ் பண்ண முடியல. ஃபியூச்சர்ன்றது அன்சர்டன், அதை பத்தி நம்ம பேசக்கூடாது. மகாபிரபு மணிமா காரே துவானி நானாவாத்யா கோலாஹாலே கிச்சுனா சுனி.
महाप्रभु मणिमा करे ध्वनि नाना वाद्या கோலாஹலே கிச்சு ஈதாஷுனி. ஜெகநாதர் தமது ஆசனத்திலிருந்து ரதத்திற்கு மாற்றப்படுகையில் பல்வேறு இசைக்கருவிகளை கொண்டு பலமான சப்தம் எழுப்பப்பட்டது. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு மணிமா மணிமா என்று உச்சரித்துக் கொண்டிருந்தார். ஆனால் அவர் கூறியதை யாராலும் கேட்க முடியவில்லை. பொருளுரை: மணிமா என்னும் சொல் ஒரிசாவில் மதிக்கத்தக்க நபரை அழைப்பதற்காக உபயோகிக்கப்படுகிறது. பகவான் ஜெகநாதரை ஸ்ரீ சைத்தன்யர் இவ்வாறு மிகவும் மரியாதையுடன் அழைத்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நிறைய இடத்துல ஒரு சொல்லுவாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா நார்த்ல கூட வந்து மோலா மேரா மோலா மோலான்னுவாங்க. நம்ம வந்து ஐயோ இது எதுவும் முஸ்லிம் பேருன்னு ஆக்சுவலா பார்த்தா என்னோட ப்ரொடெக்டர், என்னை காப்பாத்துவனே, பேசிக்கலி ஜெகதீஸ்வரான்னு சொல்றோம்ல, அதுதான். அதே மாதிரி பெருமாள்னா நார்த்ல தெரியாது. அப்படின்னா என்ன அர்த்தம் கேட்பாங்க. புருஷோத்தமன்றதும் பெருமாள்ன்றதும் ரைட். புருஷரில் உத்தமன், பெருமாள்னா இருக்கிறதுலே பெரியவர், ரெண்டுமே ஒரே அர்த்தம் தான், லைக் மோரலஸ். அதனால இவர் வந்து மணிமா மணிமா யாருக்கும் கேட்கல ஒரிசால. ஏன்னா ஏன் ஒரிசாவை பத்தி சொல்றாங்க? பூரி ஜெகநாதர் கோயில் அங்கதான் மத்தியா. கரெக்ட், அங்கதான் இருக்கு. அதனால அவர் வந்து மணிமா மணிமா அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா அவ்வளவு மரியாதை கொடுக்குறாரு அப்படின்னு. எதுக்கு இது இன்னொரு விஷயம் கேட்டேன்னா, அடிக்கடி வரும். ராமானந்தராயும் சைத்தன்ய மகாபிரபுவும் எந்த பாஷையில பேசிக்கிட்டாங்க? இப்ப அவங்க எந்த பாஷையில வேணா பேசுவாங்க, ஏன்னா அவங்க அந்த லெவல்ல இருக்காங்க, ரைட். இப்ப வந்து அதே மாதிரி எதுக்கு இந்த லைன்னா, அவர் அங்க இருந்த உடனே அவரால் ஒரிசா பேச முடியுது ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யால. அதனால அவருக்கு பல பாஷைகள் தெரியும். ஏன்னா நிறைய பேர் வந்து சவுத்ல வந்து ஒருத்தனுக்கு சான்ஸ்கிரிட்டே தெரியல, ஸ்ரீகிருஷ்ணக்கு வந்து வெறும் சான்ஸ்கிரிட் தான் தெரியும். சவுத்ல இருந்த அந்த சவுத் பிராமணர் தெலுங்கோ கன்னடமோ இதுதான் இருக்கும். எப்படி ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா கம்யூனிகேட் பண்ணாருன்னா அவர் பண்ணுவாரு. ஏன்னா அவர் ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா. நம்மளே பேக்கு மாதிரி பண்றோம், ரைட். பேடா பேக்குன்னு கன்னடத்துலயும், தெலுங்குல ரண்டி பொண்டி, தமிழ்ல வாங்க போங்க, ஹிந்தில ஆவோ ஜாவோன்னு இவ்வளவு பேசறச்சே ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யாவுக்கு ஒரு பாஷை ஒரு பெரிய விஷயமா? சோ அதனால ஒண்ணுமே இல்ல. அவரு இந்த சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் நம்ம ஒரே பண்ணிக்க வேண்டாம். ஓகே. இப்ப வந்து ஜெகநாத் வந்து ஒரிசால அவர் கூப்பிடுறாரு. இதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு மீண்டும் கதையை நாளைக்கு பார்க்கலாம். சரிங்களா? வாஞ்சா காப்பதரிபியூஷ்ச கிருபா சிந்துபியேவச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவ விஜய். ஸ்ரீலா பிரபுபாத் விஜய். நாமாச்சாரியா ஹரிதாஸ் டாக்கூர் விஜய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா.